வணக்கம். அருள்முனைவர் ஐஎஸ் அல்போன்ஸ் தேம்பாவணி நாட்டுப்படலம் பாடலன் 38, 39, 40, 41. தோடனி கவினோடு தூங்கும் குண்டலம் நீடனி மதிமோகம் நிழல்சை மாதரும் கோடனி எழுதரும் கோல போதொடு சேடனி கதிநலம் திளைத்த சோலை. மரக்கிளைகளில் அணியணியாக எழுந்து நிற்கும் அழகிய பூக்களோடு அழகு பொருந்திய கனிகளின் நலமும் நிறைந்த சோலைகள், காதுகளில் தோடுகள் அணிந்த அழகோடு தொங்கும் குண்டலங்களும் மிகுதியான பிற அணிகலன்களும் சந்திரன் போன்ற தம் முகத்திற்கு ஒளி செய்ய நிற்கும் மகளிர் என்போமோ. நீர் தெழுதிய படத்தின் நீரோடும் நீர் விசும்பின் தோற்றமோ காய்நிறை தெழுந்தளிர் ஆழக துயர் திணிரை தவிழ் மலர் திளைத்த சோலை. கிளைகளில் வரிசையாக எழுந்து நிற்கும் தளிர்களின் கருநிறத்திடையே உயர்ந்து வண்டுகள் ஒலிப்பதனால் விரியும் மலர்கள் நிறைந்துள்ள சோலை வரிசையாக சித்திரம் தீட்டிய நீல நிற போர்வைக்கு நிகராக மேலே விண்மீன்களை வரிசையாக தீட்டி வைத்தது போன்ற வானத்தின் தோற்றம் என்போமோ. அப்புறத்தமுதனும் சிறை பார்த்த இப்புறத்தலர்கள் போய் இளைந்த பாழ்முகம் முப்புறத்தெழுதிய முகைகள் காட்டிய துப்புரட்சி திற ஓடம் சோலை. சோலையின் அப்பக்கம் தத்தமக்குரிய உணவை உண்ணும் சிறகுகளால் அழகு நிறைந்த பல வகை பறவைகள், இப்பக்கம் மலர்களை கொய்தோன்றிருக்கும் இளைஞர்களின் ஒளியுள்ள முகங்கள், முப்பக்கங்களிலும் தீட்டி வைத்தவை போன்ற மொட்டுகள். இவ்வாறு காட்டிய அழகு பொலிவை நோக்குமிடத்து ஒரு சித்திரக்கூடமாகவே சோலை காட்சியளிக்கும். கயல் துணை கலன் என அன்பில் தூங்கல புயல் துணை குயிலவும் குழல் வண்டு ஓடவும் மயில் துணை உலவி வந்து இரட்ட மற்றலாம் மயில் துணை களிமண பந்தர் சோலையே. கொம்புகளில் தொங்கும் மலர்கள் கூட்டு வாயில் பொருந்திய இரட்டை வட ஆபரணம் போல் தோன்றவும், குயில்கள் துணை குயில்களை கூவி அழைக்கவும், பண்டுகள் குழலிசை போல் ஊதவும், மயில்கள் இணை இணையாக உலாவி வந்து ஒலிக்கவும், மற்ற பறவைகள் எல்லாம் வரவேற்று அழைக்கும் தன்மையாய் அமையவும் களிப்பிற்கிடமான திருமண பந்தல் போல் சோலை விளங்கும். நன்றி.